வெல்கம் பேக் டு தமிழ் மீடியா சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா இது மாதிரி ஒரு பேப்பர் ஸ்பிரிண்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இந்த பேப்பர் ஸ்பிரிண்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரா புதுசாக பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. சரி வாங்க இந்த ஸ்பிரிண்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் 2 A4 ஷீட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு அதிகமான வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் A4 ஷீட் எடுத்துக்கலாம். இப்போ முதல்ல ஒரு A4 ஷீட் எடுத்து அதை பாதியாக மடிக்கணும். இதை விரித்து இந்த லைனுக்கு நேராக இப்படி மடிச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த சைடு மடிக்கலாம். இப்போ இந்த 4 பார்ட்டையும் தனித்தனியாக கிழிச்சுக்கலாம். இப்போ நமக்கு 4 பீஸ் கிடச்சிருக்கோம். இல்லை 2 எடுத்துக்கிட்டு கம் எடுத்துக்கிட்டு ஒரு சைடை வச்சுட்டு இது மாதிரி ஒட்டணும். ஒட்டிடலாம். இப்போ இந்த பேப்பரை இது மாதிரி வச்சு ஒட்டிக்கலாம். இப்போ இந்த இடத்துல இதை இது மாதிரி மடிக்கணும். அதுக்கடுத்து இதை இப்படி மடிக்கணும். அது மாதிரி இந்த பேப்பர் ஃபுல்லாக முடிச்சிடலாம். இன்னொரு பேப்பர் எடுத்துக்கிட்டு கடைசியாக நம்ம விட்ட பேப்பரோட ஒட்டிடலாம். ஒட்டிக்கலாம். இப்போ இந்த சைடு உள்ளதில் இன்னொரு பேப்பர் இது மாதிரி ஒட்டிக்கலாம். ஒட்டிக்கலாம். இப்போ இதை அதே மாதிரி திரும்ப மடிக்கலாம். இப்போ நம்ம ஒரு A4 ஷீட்டில் முழுசாக செஞ்சிட்டோம். இப்போ இதை வச்சுட்டு இன்னொரு A4 ஷீட்டில் அதே மாதிரி கோடெல்லாம் போட்டு கிழித்து எடுத்து அதே மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ 2 A4 ஷீட்டையும் நம்ம ஒட்டியாச்சு. இப்போ இந்த கார்னரில் வர்றதில் கம்மு போட்டு ஒட்டிக்கலாம். அதை அப்படியே ஒட்டிக்கலாம். அதே மாதிரி இதையும் ஒட்டிக்கலாம். இந்த ஸ்பிரிங் டைம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் தமிழ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ காய்ஸ்.